வெல்கம் டு ராணிஸ் ரெசிபி. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஃபிஷ் ஃப்ரை. 1/2 கிலோ மீனை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் கம்மியாக வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை அதிகமாக வேணாலும் இது பண்ணிக்கலாம். அவங்கவுங்க காரம் எப்படி சாப்பிடுங்களோ அதை பொறுத்து. தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு 1/2 ஸ்பூன், இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மசாலாலாம் நம்ம மீனோட கலக்க போகிறோம். இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி மீனை நல்லா மசால் போட்டு வச்சாதான் உப்பு காரம் எல்லாம் மீன் உள்ளுக்குள்ளே நல்லா ஏறி நிற்கும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு தவா வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம கலந்து வச்சுருந்த மீன் துண்டுகளை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுப்போம். நம்ம மீன் போட்ட உடனே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சோம்னா டக்குன்னு மீன் வெளியில் இருக்க மசாலாலாம் கருகிரும், உள்ளே மீன் வேகாது. ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே பிரட்டி விட்டு மீனை பொரிச்சு எடுக்கணும். இந்த மாதிரி மீன் வறுவல் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஃபிஷ் ஃப்ரை ரெடி. ராணிஸ் ரெசிபிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.